என் அன்பான பிள்ளையே, உன் கண்ணீரை நான் கண்டேன். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்திய அந்தத் துளிகளை நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். உன் தலையணை நனைந்த இரவுகளையும் உன் உள்ளம் நொறுங்கிய அமைதியான தருணங்களையும் நான் கவனிக்காமல் விடவில்லை. நீ வெளியே சிரித்தாய், ஆனால் உள்ளே உடைந்திருந்தாய். நீ நான் சரி என்று சொன்னாய், ஆனால் உன் இதயம் உதவி கேட்டு கத்திக் கொண்டிருந்தது. அந்த சத்தத்தை உலகம் கேட்கவில்லை, ஆனால் நான் கேட்டேன். மறைக்கப்பட்ட கண்ணீர். நீ பலருக்காக வலிமையாக இருந்தாய், குடும்பத்திற்காக தாங்கினாய், பிள்ளைகளுக்காக சிரித்தாய். உன்னை புரிந்துகொள்ள யாரும் இல்லாத நேரங்களில் கூட நீ உன் வேதனையை உன் உள்ளத்தில் புதைத்துவிட்டாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ மறைத்த கண்ணீரும் எனக்கு தெரியும். நீ ஒருமுறை கூட ஏன் தேவா என்று கேட்ட அந்த கேள்வியும் என் இதயத்தை தொட்டது. நீ சோர்ந்து இது எப்போது முடியும் என்று அழுததும் என் முன்னிலையில் நடந்தது. உடைந்த இதயத்தின் அருகில் நான். உன் இதயம் உடைந்தது, நம்பிக்கை சிதறியது. நீ நம்பியவர்கள் விலகியிருக்கலாம், நீ எதிர்பார்த்தது நடக்காமல் போயிருக்கலாம். அந்த நேரத்தில் நீ தனியாக இருந்ததாக நினைத்தாய், ஆனால் நான் உன் அருகில் இருந்தேன். நீ தரையில் விழுந்து அழுத அந்த நொடியில் நான் உன்னை மெதுவாக தழுவிக்கொண்டிருந்தேன். நீ பார்க்கவில்லை, ஆனால் நான் இருந்தேன். உன் கண்ணீர் வீணல்ல. கேள் என் பிள்ளையே, உன் கண்ணீர் வீணாக மண்ணில் விழவில்லை. அது என் கரங்களில் சேகரிக்கப்பட்டது. ஒவ்வொரு துளியும் ஒரு சாட்சியாக மாறும். இன்று உன்னை வதைக்கும் வேதனை நாளை உன் வலிமையாக மாறும். நீ இப்போது புரியாமல் அழுகிறாய், ஆனால் நான் எதிர்காலத்தை பார்க்கிறேன். இந்த இருள் நீடிக்காது. கண்ணீருக்கு பின் வரும் மாற்றம். நான் அமைதியாக வேலை செய்கிறேன். நீ அழும் நேரத்தில் கூட நான் உன் வாழ்க்கையின் கதவுகளை திறக்கிறேன். கண்ணீர் விதையாக மாறும், அது நம்பிக்கையின் மரமாக வளரும். உன் வேதனை வீணாகாது. நீ இப்போது பலவீனமாக உணர்ந்தாலும் உன் உள்ளத்தில் நான் புதிய வலிமையை ஊற்றுகிறேன். நான் உன்னை மறக்கவில்லை. நீ நினைத்தாய், தேவன் என்னை கவனிக்கவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் கண்களின் முன் இருக்கிறாய். நீ என் இதயத்தின் உள்ளே இருக்கிறாய். உன் பெயர் என் கைகளில் எழுதப்பட்டுள்ளது. உன் கண்ணீர் என் கவனத்தை ஈர்த்தது அல்ல, அது ஏற்கனவே என் கவனத்தில் இருந்தது. இப்போது கேள், இனி அழுகையை நிறுத்து என்று நான் சொல்லவில்லை. அழ வேண்டுமென்றால் அழு, ஆனால் அழும்போது இதை நினைவு கொள். நீ தனியாக அழவில்லை, நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் கண்ணீர் முடிவல்ல, உன் கதைக்கு இன்னும் அழகான அத்தியாயம் வருகிறது. ஒரு நாள் நீ பின்னோக்கி பார்த்து சொல்லுவாய், அந்த கண்ணீர் காலம் என்னை உடைக்கவில்லை, அது என்னை கட்டியெழுப்பியது. என் பிள்ளையே, உன் கண்ணீரை நான் கண்டேன். இப்போது உன் சிரிப்பையும் காணப்போகிறேன். நான் உன் இயேசு. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன். நீ சொல்லாமல் உள்ளத்தில் வைத்துக் கொண்ட வலியையும் நான் அறிகிறேன். உன் சிரிப்பின் பின்னால் இருக்கும் சோகத்தையும், உன் அமைதியின் பின்னால் இருக்கும் குரலையும், உன் கண்களில் தங்கியிருக்கும் கண்ணீரையும் நான் கவனிக்காமல் விடவில்லை. யாரும் புரியாத வலி. சில காயங்கள் வெளியில் தெரியாது, அது உடலில் இல்லை, உள்ளத்தில். நம்பிக்கை உடைந்ததால் வந்த காயம், வார்த்தைகளால் குத்தப்பட்ட காயம், நெருங்கியவர்களின் புறக்கணிப்பால் ஏற்பட்ட காயம். நீ பலமுறை நினைத்தாய், என்னை யாராவது உண்மையாக புரிந்து கொண்டால். இன்று நான் சொல்கிறேன், நான் உன்னை முழுமையாக புரிந்துகொள்கிறேன். நான் பார்த்த தருணம், அந்த நாள் நடந்த சம்பவம் இன்னும் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஒரு வார்த்தை இன்னும் உன் இதயத்தில் ஒலிக்கிறது. நீ வெளியே வலிமையாக நின்றாலும் உள்ளே நொறுங்கி இருந்தாய். அந்த நேரத்தில் நீ தனியாக இல்லை, நான் உன் அருகில் இருந்தேன். நீ விழுந்தபோது நான் உன்னை தாங்கினேன். காயம் குணமாகும் நேரம், காயம் ஆறுவதற்கு நேரம் வேண்டும். நான் அவசரப்பட மாட்டேன். நான் மெதுவாக உன் உள்ளத்தை தொடுகிறேன். உன் மனதின் சிதறிய துண்டுகளை ஒன்றாக சேர்க்கிறேன். நீ இழந்த நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்புகிறேன். நீ நினைக்கிறாய், இது ஒருபோதும் மாறாது. ஆனால் நான் சொல்கிறேன், நான் தொடும் காயம் நிரந்தரமாக இருக்காது. உன் காயம் உன் அடையாளம் அல்ல. உன்னை காயப்படுத்திய சம்பவம் உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. நீ அனுபவித்த வேதனை உன்னை பலவீனமாக்கவில்லை, அது உன்னை ஆழமாக்குகிறது. ஒரு நாள் நீயே மற்றொருவரின் கண்ணீரை துடைக்கும் கையாக மாறுவாய். உன் காயம் ஒரு சாட்சியாக மாறும். இப்போது என் வாக்குறுதி, உன் காயத்தை நான் புரிகிறேன். அதை நான் புறக்கணிக்க மாட்டேன். அதை நான் குணமாக்குவேன். உன் கண்ணீரை சமாதானமாக மாற்றுவேன். உன் வலியை வலிமையாக மாற்றுவேன். உன் உடைந்த இதயத்தை புதிதாய் உருவாக்குவேன். என் பிள்ளையே, நீ சொல்லாமல் இருந்தாலும் நான் உன் வலியை அறிந்தவன். நீ மறைத்தாலும் நான் உன் காயத்தை உணர்கிறவன். நான் உன் தேவன். உன் காயத்தை நான் புரிகிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை.